நான் இப்போ லைஃப் அட் பிரகாஷம் அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் ஸ்டேயில் இருக்கேன். இது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மைசூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கப்பட்டினம் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஹெரிட்டேஜ் டவுன். குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டுக்கும் மைசூருக்கும் நிறைய ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த லைஃப் அட் பிரகாஷம் ஃபார்ம் ஸ்டேவை நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஃபுல்லி சரௌண்டட் பை ஃபார்ம்ஸ். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து டேரெக்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் இங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபார்ம் லேண்டை. ஸோ ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த லைஃப் அட் பிரகாஷம் ஃபார்ம் ஸ்டே வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய இடமே வந்து ஒரு சூப்பரான ஒரு ரம்மியமான இடம். காவேரி நதி, அந்த காவேரி நதியிலிருந்து ஒரு சப் ரிவர் மாதிரி வரக்கூடிய அந்த ரிவர் பேங்க் ஓரத்துலே தான் இந்த ஃபார்ம் ஸ்டே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த இயற்கை காட்சிகள் நிறைந்த ஒரு இடத்துல இந்த ஃபார்ம் ஸ்டே அமைஞ்சிருக்கிறதுனால இந்த இடம் வந்து ரொம்பவே வந்து அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்குது. இப்போ இந்த ஃபார்ம் ஹவுஸில் உள்ளே போயிட்டு என்ன மாதிரியான இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ்லாம் இருக்குது, இதோடைய என்னென்ன மாதிரியான ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உள்ளே வந்தோடனே என்ன ஃபீல் ஆகுதுன்னா ரொம்ப சில்லாக ஃபீல் ஆகுது. ஏசியே தேவையில்லை, ஏன்னா இந்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி செமையாக பிளான் பண்ணி இந்த என்னென்ன மாதிரியான மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணால் அந்த ஒரு சில்னஸ் கிடைக்குமோ அதை போட்டிருக்காங்க. ஏசியே தேவையில்லை. இங்கே உள்ளே வந்தோடனே இதோடைய டோன், இந்த கலர் டோன் தான் வந்து ரெண்டாவதாக வந்து நமக்கு வந்து இம்ப்ரெஸ் ஆகுது. இதனால் ஒரு இன்கேண்டசன்ட் லைட்லாம் போட்டு ஒரு மைல்டான ஒரு ஃபீலிங் வந்து கொடுக்குது. ஸோ ஃபுல்லாகவே வந்து உடன் வந்து ஃபினிஷ் கொடுத்துருக்கனால இந்த இன்கேண்டசன்ட் லைட்டோடைய ரிஃப்ளெக்ஷன் அந்த உடனில் பட்டு ரொம்பவே ஒரு மைல்டான ஒரு லுக் கொடுக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபர்னிச்சர்ஸும் ரொம்பவே வந்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய ரூம் கீழே கிரவுண்ட் லெவல், இது இல்லாமல் ஃபர்ஸ்ட் லெவலும் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ரூமாக காமிக்கிறேன். இந்த சைடு ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அந்த சைடு ஒரு மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வா ஸோ இங்கேயும் அதே ஒரு ஃபீல் தான் கொடுக்குது. ரொம்பவே காமாக இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது இந்த பிரிக்ஸ் மாதிரியே இருக்குது. இது ஒட்டுமொத்தமாக அந்த ஸ்ட்ரக்சரே வந்து இதை வச்சு தான் கட்டியிருக்காங்க. நல்லா ஒரு நீட்டான ஒரு ஹைஜீனிக்கான வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு டாய்லெட்டு. இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் இது. ஸோ சேம் அங்கே இருக்கிற மாதிரியே தான் இங்கேயும் இருக்குது. நல்லா பெருசாகவே இருக்குது இந்த மாஸ்டர் பெட்ரூம். அதே மாதிரி ஒரு அட்டாச்சு பாத்ரூம், சிட்டிங் ஸ்பேஸ், சேர்ஸ், ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி லவுஞ்சஸ் நிறையா கொடுத்துருக்காங்க, அங்கங்கே உட்காந்து பேசுகிறதுக்கு, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. அப்படி இந்த பக்கம் வந்தால் கிச்சன் சைடு. ஸோ இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க. நல்ல டெக்கரேட்டிவாக பிளான்ஸ், கிளாஸ்வேர்ஸ், கப்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே ஒரு மைக்ரோவேவ் ஓவன் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய கிச்சன். ஒரு ஃபேமிலியே வந்து ஸ்டே பண்ணுறதுனால நிறையா ஹோம் மாதிரி அவங்களோட இன்னொரு வீடு மாதிரியே இருக்கணும். ஸோ அப்படிங்கிறதுனால எல்லாமே இருக்குது இங்கே. குக்வேர்ஸ், கட்லரிஸ் எல்லாமே பக்காவாக இங்கேயே வச்சுருக்காங்க. கிச்சன், குக்வேர்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. அண்ட் இந்த கப்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க ஒரு வீட்டில் நம்ம என்ன மாதிரியான கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்போமோ அது எல்லாமே இங்கே இருக்குது. அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 2 மாஸ்டர் பெட்ரூம் இல்லாமல் இங்கேயும் 2 சிங்கிள் பெட் இருக்குது வித் சேர்ஸ் அண்ட் சிட் அவுட் ஸ்பேஸ். அண்ட் இந்த இடத்துல பாருங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மாதிரி சின்ன ஒரு ஸ்பேஸ் அமைச்சிருக்காங்க, பார்க்கலாம். மேலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கேயும் 2 சிங்கிள் பெட் இருக்குது. அண்ட் கர்டன்ஸ்லாம் போட்டு ரொம்பவே வந்து மைல்டாக இருக்குது. என்டர்டைன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய டிவி இருக்குது. சார் சொல்லுங்கள், இங்கே இருக்கக்கூடிய ஆர்கிடெக்சரல் டிசைன்ஸை பற்றி பொதுவாக சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா இது வெரி நேச்சுரல். It is not your conventional concrete constructions. It is more of, if you just think about the wall, it is a lacerite stone.
இது naturally found in coastal region of Mangalore and Kerala. So இது வந்துட்டு hand cut by the people who are artisans for that, and we use this, and this gives you a cooling effect. Even if you see the sunlight outside, it's so hot. Despite that, it gives you a cooling effect. Okay. And if you see the designs, what you hear, it's all natural cement. Okay. And there's no chemical used here. Okay. So this is artisans from Pondicherry who are the people who knows how to make this. Yes. And this kind of construction is not by any kind of masons here. ரொம்பவே நல்லா இருக்கு. Yeah, yeah. And இப்போ இந்த flooring பாத்தீங்கன்னா இது again it's a green oxide. Oh, not artificial, not color. No. There's no color. So this oxide mixed together gives you that feel of a grey and green finish. Yeah, correct. So what about the walls, sir? இது கூட அப்படிதான் natural தான் with the cement, and we are given a brown oxide. It's a combination of colors. So you mix and match, you can play with that. நீங்க விளையாடலாம் இல்ல கலர்ல ஒரு நேச்சுரலா it will give you the effect. Okay. அதே மாதிரி roofing பாத்தீங்கன்னா பார்த்தாலே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் நினைச்சேன் நீங்க ஏதோ டிசைன் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். பாத்தீங்கன்னா நீங்க ஆப்பச்சட்டி, it's a pot, clay pot. So nature will give you back. So it's not only giving architectural design, அது வந்துட்டு நேச்சரா கூலிங் எஃபெக்டே கொடுக்கும். நம்ம இந்த இடத்துல இவ்வளோ ஹாட்டாக இருந்தால் கூட ஏசி இல்லை. ஸோ அது ஒரு நேச்சர் கிஃப்ட் ஐ கேன் சே. சூப்பர். ஸோ ஒவ்வொரு விஷயமே ரொம்ப பார்த்து செஞ்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஒரு என்விரான்மெண்டல் ஃபேக்டர் இருக்கிறது வந்து என்னால் உணர முடியுது. ஸோ இப்போ நான் கீழே காமிச்சது எல்லாமே வந்து ஒரு தனி செக்மெண்ட். இது மட்டும் இல்லாமல் மேலே ஒரு 2 ரூம் இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம லைஃப் அட் பிரகாஷம் இந்த ஃபார்ம் ஸ்டைல் இருக்கக்கூடிய ஃபார்மை பார்க்க போகிறோம். இங்கே ஃபார்ம் வந்து ஒரு ஆர்கானிக் ஃபார்ம், எந்த விதமான கெமிக்கல்ஸ் இல்லாமல் நேச்சுரல் ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, இங்கே விளையக்கூடிய காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள் இதெல்லாம் வந்து இங்கேயே வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதை தான் வந்து நம்ம வந்து சாப்பிட கொடுக்குறாங்க. ஜஸ்ட் ஒரு விசிட் போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஒரு கதவை வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸ் இந்த ஃபார்முக்கு. இங்கே பாருங்கள், செம க்யூட்டான ஒரு கிணறு. அண்ட் இங்கே வந்து தென்னை மரம், வாழை மரம் இல்லாமல், இது மட்டும் இல்லாமல் ரைஸ், ரெட் ரைஸ்னு சொல்லக்கூடிய இந்த கர்நாடகா வெரைட்டி ரைஸ் வந்து இங்கே போடுறாங்க. ஏராளமான காய்கறிகள், மூலிகை செடிகள், மரங்கள், பழங்கள் இந்த மாதிரி நிறைய இருக்குது. ரொம்ப இதமாக இருக்குது இதை வந்து பார்க்கும்போது. ஏன்னா ஃபார்ம் ஸ்டேன்னு வந்தால் நிறைய இடத்துல வந்து அந்த ஃபார்மை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாமல் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இந்த ஃபார்ம் வந்து நம்ம பக்கத்துலேயே இருக்குது. நம்ம கண்ணு முன்னாடியே வந்து காய்கறியில் பறித்து நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதான் நான் சொன்ன அந்த ரெட் ரைஸ் ஃபார்ம் லேண்ட். நான் மதியானம் இந்த ரைஸாக சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சீரியஸ்லி. இது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய கரும்பு தோட்டமும் இருக்குது. அங்கேருந்து கரும்பு எடுத்துகிட்டு வந்து சுகர் கேன் ஜூஸாக வந்து நம்ம கெஸ்ட்டு கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் சர்க்கரை, நாட்டு சர்க்கரையும் தயாரித்து அதுவும் வந்து நம்ம வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஃபார்ம் ஸ்டே அப்படியே சுற்றி வந்தோம்னா இந்த சைடு வந்து பார்க்கிங் ஏரியா. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம ஃபேமிலியோட ஷட்டில் விளையாடுறதுக்கு ஒரு சின்ன ஸ்பேஸு. இந்த ஸ்ரீ லைஃப் ஆஃப் பிரகாஷம் ஃபார்ம் ஸ்டே வந்து ரிவர் காவேரியுடைய ஒன் ஆஃப் த சப் ரிவரில் வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் ஸ்டே. அதை தான் நான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த என்ட்ரன்ஸை பாருங்கள். இதுக்குன்னு ஒரு தனி ஒரு வே செமையாக வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாவ், இங்கே பாருங்கள், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இந்த ரிவர் பக்கத்துலேயே உட்காந்துட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம். செமையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள். அண்ட் ஆல்சோ இது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைமில் ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் அந்த பக்கம் பாருங்கள், இந்த ரிவர் சைடை ஃபேஸ் பண்ண மாதிரி 2-3 ஸ்பேஸ் அமைச்சிருக்காங்க. அங்கே உட்காந்து நம்ம இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கேயும் ஒரு ஷெட் மாதிரி இருக்குது. இது அங்கே பாருங்கள், காமிக்கிறேன். இவ்வளோ நேரம் பகல் விஷுவல்ஸை பார்த்தீங்க. இப்போ ஈவினிங் டைம், நைட் டைமில் இந்த ஒரு ஃபார்ம் ஸ்டே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
விஷுவல்ஸாக உங்களுக்கு ஒரு காமிக்கிறேன் பாருங்கள். அண்ட் குறிப்பாக இப்போ நான் நின்றுட்டு இருக்கிற இந்த இடம் வந்து ஒரு டின்னர் ஏரியா. நாங்கள் இங்கே 2 நாள் ஸ்டே பண்ணி சாப்பிட்ட எல்லா ஃபுட்ஸும் ரொம்பவே ஹோம்லியாக இருந்துச்சு. இந்த ஃபார்ம் லேண்ட்லேயே விளைஞ்ச ரெட் ரைஸ், இங்கேயே சுற்றிட்டு இருந்த நாட்டுக்கோழி, காய்கறிகள், பழங்கள் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. இந்த லைஃப் அட் பிரகாஷம், இந்த கான்செப்ட், இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த லைஃப் அட் பிரகாஷமுடைய ஒன் ஆஃப் த பார்ட்னர் மிஸ்டர் லாரன்ஸ் சார் நம்ம இருக்காரு. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஸோ ரொம்பவே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இதமான ஒரு ஃபீலிங்கை கொடுக்குது இங்கே இருக்கும்போது. ஸோ சொல்லுங்கள், இதோட கான்செப்ட் என்ன, இதோட ஐடியாஸ் என்ன சொல்லுங்கள். பேசிக்கலி இது ஒரு எல்லா சவுத்தில் எங்களுக்கு ஒரு ஃபார்ம்ஸ் இருக்குது. இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் ஒரு 5-6 இயர்ஸாக நானும் பிரகாஷ் ராஜும் தான் டெவலப் பண்ணிட்டு வந்தோம். இந்த பேண்டமிக் டைமில் ஃபார்ம்ஸ் எல்லாம் சும்மா அப்படியே இருக்கிறத தொட்டு வி ஹேட் அ கான்செப்ட் திங்கிங், ஏன் நம்ம இது ஒரு ஃபார்ம் ஸ்டேஸ் கொண்டாடக்கூடாது, ஒரு ப்ரீமியம் ஃபார்ம் ஸ்டேஸ், சேம் எக்ஸ்பீரியன்ஸ் வேர் ஜனங்க வந்து தே கேன் ஸ்டே வித் அஸ், நாட் அ கான்செப்ட் ஆஃப் கான்க்ரீட் ஜங்கிள் ஆர் அ ரிசார்ட். I don't want to call this as a resort. This is a simple farm stay where they could experience nature. So people who are interested to be with the nature will give you back. ஸோ அந்த ஒரு கான்செப்டில் வி ஸ்டார்டட், தே கேன் கம் டு அவர் ஃபார்ம்ஸ். வந்தால் எப்படி ஃபார்ம்ஸ் இருக்கோ அது மதியத்திலே ஒரு வீடு எல்லா பக்கம். இப்போ ஹைதராபாத்தில் பார்த்திங்கன்னா 10 ஏக்கர் ஃபார்ம் இருக்குது. அந்த 10 ஏக்கர் ஃபார்மில் மேங்கோ க்ரூஸ் இருக்குது. மேங்கோ க்ரூஸ் மதியத்திலே ஒரு காட்டேஜ். ஓகே. ஸோ யூ வில் ஃபீல் தட் யூஆர் இன் த நேச்சர். தென் அது கம்ப்ளீட் பண்ணோம். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டு ECR சென்னை அங்கே டெவலப் பண்ணோம். தென் மகாபலிபுரம் இருக்குது, அது ஒரு 5 ஏக்கர் இருக்குது. அங்கேயும் அதே கான்செப்ட் தான். வி ஆர் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டிங் இட். தென் ஸ்ரீரங்கப்பட்டினம், இங்கே மைசூர் பக்கம் இருக்கிற ஸ்ரீரங்கப்பட்டினம், இது ஒரு 5 ஏக்கர்ஸ் ப்ராப்பர்ட்டி. இதுவும் ஒரு ஃபார்ம் தான் இருந்தது. தென்னை தோப்பு எல்லாம் பார்க்குறீங்க எப்படி இருக்குது நேச்சருங்க. இது மதியத்தில் வி பில்ட் அ ரியல் நேச்சுரல் ஹவுஸ் விச் இஸ் அகெயின் தி கன்ஸ்ட்ரக்ஷன் பேட்டர்ன் எவ்ரி திங் மை பிரதர்-இன்-லா பிரகாஷ் டேக்ஸ் கேர் ஆஃப் இட். பட் தி மார்க்கெட்டிங் பார்ட், தி பிராண்டிங், இது ஒரு கான்செப்டை ஒரு ஜனங்களுக்கு கொடுக்கணுன்றது I have brought this. இந்த ஃபார்ம் ஸ்டேவை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, யாருக்கு வந்து இது வந்து ஷூட் ஆகும்னு நினைக்கிறீங்க? இங்கே வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நேச்சரை அக்செப்ட் பண்ணி இந்த நேச்சரில் இருக்கிறோன்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க தான் வருவாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இஃப் யூ லுக் அட் இட், எனி ஏஜ், எனி people who are interested to come, they can come. Okay. It's a premium farm stay. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட். ஸோ இங்கே நேச்சுரல் அகாமடேஷன்ஸ் இருக்கும். இல்லை ஃபுட்டு கல்ச்சர் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அ நேச்சுரல் ஃபுட்டு. ஹோட்டல் ஃபுட் மாதிரி எல்லாமே மசாலா போட்டு செய்கிற மாதிரி இல்லை. இங்கே என்ன நம்ம விளைக்கிறோமோ அதில் தான் ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் நாங்கள் கொடுக்குறது. இப்போ நீங்கள் ECR பீச் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா சீ ஃபுட் இஸ் ஃபேமஸ் இன் ECRல. ஸோ அது தகுந்த மாதிரி நாங்கள் மோர் ஆஃப் சீ ஃபுட்டு கான்செப்ட் தான் கொடுப்போம் ஃபுட்டில். அண்ட் இங்கே பார்த்திங்கன்னா இந்த கர்நாடகா ஸ்ரீரங்கப்பட்டினம் மைசூர் பெல்ட்டில் என்ன விளைக்கிறோமோ அதுதான் கொடுப்போம். இப்போ கூட இங்கே பார்த்திங்கன்னா நம்ம இந்த கீரைலாம் வந்திருக்கிறது தான் நம்ம வெஜிடபிள் இங்கே யூஸ் பண்ணுறோம். ஆல்சோ தி அதர் வெஜிடபிள்ஸ், சுகர் கேன் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் தி திஸ் திங். அதுதான் நம்ம வெல்கம் ட்ரிங்காக கொடுக்குறோம். அண்டு இங்கே பார்த்திங்கன்னா மின்ட் இருக்குது. ஸோ ஆல் வாட் எவர் வி க்ரோ, ரைஸ் ஆல்சோ வி க்ரோ ஹியர். அதே தான் சமைச்சு நம்ம சிம்பிளாக ஒரு ஹோம் ஸ்டே கான்செப்டாக கொண்டு வந்திருக்கோம். ஓகே. மற்றபடிக்கு இங்கே இருக்கக்கூடிய ரூம் டைப்ஸ், மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். ரூம்ஸ் வந்துட்டு பாருங்கள், இட்ஸ் நாட் அ ஹியூஜ் இன்வென்ட்ரி. இட்ஸ் அ சிம்பிள் 4 to 5 பெட்ரூம் வில்லாஸ். இங்கே வந்துட்டு ஒரு பெரிய ஃபேமிலி ஆஃப் 40 people வந்தாங்கன்னா கூட they can enjoy. Or if there are only couple or two couples, they can give them twin accommodations. அது தவிர I am planning to do day events. Day events பார்த்தீங்கன்னா school children can come here. They have lot to learn on farming. Okay, அந்த நாலேஜ் எடுத்துக்கின்னு they can still enjoy the stay here. இங்கே இருக்கிற ஃபார்மிங் கற்றுக்கினாக்கா அதிலே ஃபுட் அவங்க. ஸோ இட்ஸ் டுமாரோ சில்ட்ரன் ஆர் their future, our future. So this is one of the segment. School children can come and learn and
enjoy the place. Next segment is the couples who can come. We can do pre-wedding shoots, post or we have the baby showers happening. I'm also concentrating on a senior citizen holiday. இந்த கான்செப்ட் இன்னும் ரொம்ப இடத்துல வந்துல்லை. ஸோ இது வயசானவங்களுக்கு நம்ம பேரண்ட்ஸ் அவங்கள எப்படி இந்த ஒரு 1 week ஹாலிடே கொடுத்து இங்கே அவங்களுக்கு எல்லா மெடிக்கல் ஃபெசிலிட்டி கொடுத்து ஹவு தே கேன் கம் டவுன் வித் தேர் மெடிகேஷன்ஸ் ப்ளஸ் ஃபுட் ஆஸ் அ மெடிசன். அந்த கான்செப்ட் ஐ வாண்ட் டு பிரிங் இட் ஹியர் இன் மாமல்லிபுரம். சூப்பர். ஸோ சார் சொன்ன மாதிரி மல்டிபிள் அக்கேஷன்ஸ்க்கு இந்த ஒரு ஃபார்ம் ஸ்டே வந்து யூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ ஷூட்ஸ்க்காகட்டும், ப்ரீ வெட்டிங் ஷூட்ஸ், எக்கச்சக்கமான விஷயங்களுக்கு வந்து இது வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ட்ரோன் ஷாட்டில் காமிக்கிறேன். இது ஃபுல்லாகவே வந்து சரௌண்டட் பை ஃபார்ம்ஸ். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதுவும் பக்கத்துலேயே ஃபார்ம் லேண்ட் இருக்கிறதுனால அந்த ஃபார்ம் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்கள் வந்து கண் கூட வந்து உணரலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த லைஃபர் பிரகாஷம் பற்றி நிறைய டீல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இவங்களை பற்றி மேலும் தெரிஞ்சுக்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய வெப்சைட், எங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ், சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் எல்லாம் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய மற்ற ப்ராப்பர்ட்டி அட்ரஸ் அண்ட் டீட்டெயில்ஸும் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபார்ம் ஸ்டே எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ சீன் another வீடியோ. டாட்டா.